ஹலோ, வெல்கம் டு த டர்னிங் பாயிண்ட். நான் விசுவாசிக்கிறேன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறீங்க, பாதுகாப்போடு இருக்கிறீங்க, விசுவாசத்தோடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். இன்னைக்கு கூட நாம் இந்த திருப்பு முனை அப்படிங்கிற இந்த பதிவில் நம்ம யாரை குறித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த உலகத்தையே, அதாவது இந்த இந்தியாவையே ஒரு கவர்ந்த ஒரு இந்திய இளைஞரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். யார் அப்படின்னா, அவருடைய பெயர் சாது சுந்தர் சிங். அவருடைய பெயர் சாது சுந்தர் சிங். நான் விசுவாசிக்கிறேன் நிச்சயமாக இவரை பற்றி உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் கூட இந்த பதிவில் அவருடைய வாழ்க்கை வரலாறு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். நான் விசுவாசிக்கிறது ஆண்டவர் உங்க கூட நீங்கள் இன்னைக்கு பேசுவாருன்னு சொல்லி நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். சாது சுந்தர் சிங் அவருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இவர் ஒரு சீக்கிய குடும்பத்தில் சின்ன வயசில் பிறக்கிறார். சீக்கிய குடும்பத்திலேருந்து வளர்க்கப்பட்ட ஒரு மனிதர். சீக்கிய குடும்பத்தில் இவர் பிறக்கிறாரு. இந்த சீக்கிய குடும்பத்தில் பிறந்ததுனால இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த சீக்கிய மரபுகளெல்லாம் அந்த கொள்கைகளை அவருக்கு சொல்லி கொடுத்து வளர்க்குறாங்க. அப்படியே வளர்ந்துட்டே வர்றாரு. அப்போ இவங்க அம்மா வந்து இவருக்கு ரொம்ப செல்லம். அவங்க அம்மா வந்து இவரை அதிகமாக நேசிப்பாங்க. இவர் மேலே ரொம்ப கரிசனையோட அன்போட அவ்வளோ அதிகமாக நேசிச்சிருக்கிறாங்க. இவங்க அம்மா அவருக்கு சின்ன வயசுலேருந்தே ஆன்மீகத்தை பற்றி, அதாவது இந்த சீக்கியத்தை பற்றி நிறைய காரியங்களை அவருக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. அதாவது எப்படி அப்படின்னு சொன்னால், காலையில் எந்திரிச்ச உடனே கிரந்த், அதாவது சீக்கிய மதத்தில் வந்து கிரந்த் அப்படிங்கிற ஒரு புனித நூல் இருக்குது. அந்த புனித நூலை வாசித்ததுக்கப்புறம், அதை தியானித்ததுக்கு அப்புறம் தான் இவங்க அம்மா அவருக்கு சாப்பாடு கொடுப்பாங்களாம். ஆனால் பாருங்கள், இந்த சாது சுந்தர் என்ன பண்ணியிருக்கிறாரு, சில நேரங்களில் அவர் பசிக்குதேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அந்த புக்கை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு, அந்த புனித நூலை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி இருந்த நாட்களும் உண்டு. அப்போ அவங்க அம்மா தான் அவருக்கு மூல காரணம் இவர் ஆன்மீகத்தில் வளருவதற்கு. அவங்க அம்மா அவருக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த சீக்கிய மதத்தை பற்றி நிறைய சொல்லி கடவுளை பற்றி நிறைய அன்பாக சொல்லி அவரை வளர்க்குறாங்க. அவரும் அப்படியே வளர்ந்துக்கிட்டே வருகிறார். ஒரு 7-8 வயசு ஆகுது, 10 வயசு ஆகுது. அப்போல்லாம் அவர் வைராக்கியமாக வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படியே வளர்ந்துகிட்டே வர்றப்ப அவருக்கு நிறைய கேள்விகள் அவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்குறாரு. இதை பற்றி, இந்த கடவுளை பற்றி, இந்த சீக்கியத்தை பற்றி அவங்க அம்மா அப்பா கிட்ட நிறைய கேள்விகளை கேட்குறாங்க. இதை கேட்டு அவங்க அம்மாலாம் அது ரொம்ப அதிர்ந்து போய் என்ன பண்ணுறாங்க, இவரை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே, காட்டுக்குள்ளே தனியாக வாழ்கிற சாது அப்படிங்கிற ஒரு சாமியார்கிட்ட போய் கூட்டிகிட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சாது அப்படிங்கிற யாருன்னா, இந்த உலகத்தை வெறுத்து, மனிதர்களை வெறுத்து கடவுளை தேடி போகிறோம் அப்படின்னு சொல்லி காட்டுக்குள்ளே தனியாக வாழ்கிறவங்க தான் சாது. இவர் என்ன பண்ணுறாரு, இவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த சாது சுந்தர் சிங்கை கூட்டிகிட்டு போகிறாங்க. யார்கிட்ட, அந்த சாமியார்கிட்ட, காட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சாமியார்கிட்ட போய் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என் பையன் எப்படி வருவான், ஃபியூச்சரில் எப்படி ஆவான், என்ன ஆவான்னு சொல்லி அவங்க அம்மா கேட்குறாங்க. அதற்கு உடனே அந்த சாமியார் என்ன பண்ணுறாரு, சாது சுந்தர்கிட்ட 2-3 கேள்விகளை கேட்குறாரு. அதில் ஒரு கேள்வி என்னன்னா, அந்த சாமியார் கேட்குறாரு, சுந்தர்கிட்ட கேட்குறாரு, தம்பி, கடவுளை நம்ம எப்படிப்பா பிரியப்படுத்துறது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சுந்தர் அதுக்கு தயங்காமல் துணிச்சலோட பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம எப்போல்லாம் கடவுளை நம்ம மனசுலையோ அல்லது நம்ம சிந்தனையிலோ நினைக்கிறோமோ அப்போல்லாம் நம்ம கடவுளை ரொம்ப அதிகமாக பிரியப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி நிறைய பதிலில் வந்து அந்த சாமியார் கேட்ட கேள்விகளுக்கு தயங்காமல் துணிச்சலோ பதில் சொல்லிடுறாரு. அதெல்லாம் கேட்டுட்டு அந்த சாமியார் சொல்கிறாரு அவங்க அம்மா கிட்ட, அம்மா, இந்த உங்கள் பையன் சொன்னது எல்லாமே கரெக்டுமா, சரியாக சொல்லியிருக்கிறான். வேணா பாருங்கள், வருங்காலத்தில் ஒரு சாதுவா அல்லது ஒரு சாமியாராக வருவாமா அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அதை கேட்டு அவங்க அம்மா அதிர்ந்து ரொம்ப ஷாக் ஆகிட்டு, சரி ஓகே, அவரை கூட்டிகிட்டு வர்றாங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே அவங்க அப்பா வந்து என்ன பண்ணுறாங்க, அவர் ஒரு ஸ்கூலுக்கு சேர்த்து விட்றாங்க. அதாவது ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி ஸ்கூலில் வந்து அவங்க அப்பா வந்து சுந்தரை சேர்க்குறாங்க. அதை சேர்த்ததுக்கப்புறம் வந்து என்ன நடக்கு அப்படின்னா, அந்த ஸ்கூலில் கிறிஸ்தவத்தை பற்றி அதிகமாக போதிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிறிஸ்தவ வசனங்களையும் கிறிஸ்தவ காரியங்களையும் அந்த ஸ்கூலில் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கண்டிப்பாக அதை சொல்லணும். அவங்க கிளாஸ்லேயோ இல்லை அவங்க அந்த மீட்டிங்லேயோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அதை பற்றி அவங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த கட்டாயத்துக்கு வந்து சுந்தரம் அப்படி தள்ளப்படுறாரு. சுந்தரம் என்ன பண்றாருன்னா, அவருக்கு வந்து இந்த சீக்கிய மதத்திலே வைராக்கியமா வாழ்ந்ததுனால அவருக்கு கிறிஸ்தவங்களை கண்டா பிடிக்கவே பிடிக்காது. அதனால என்ன பண்ணுவாராம், இந்த கிளாஸ் ஹவர்ஸ்ல ஏதாவது ஒரு டீச்சர், யாராவது ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி கிறிஸ்தவத்தை பற்றி சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணுவாராம், கோபத்தில் எந்திரிச்சு நின்று கொஸ்டின்ஸ் கேட்பாராம், தேவையில்லாத காரியங்கள்லாம் பேசுவாராம், தேவையில்லாம கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு ரொம்ப இது பண்ணுவாராம், ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாராம். அந்த கிறிஸ்துவ பிடிக்காதனால ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாராம். அப்போ இது நாளோட என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிற அந்த பைபிள் அப்படிங்கிற அந்த புனித நூலை அவர் என்ன பண்ணுறாரு, யார்கிட்டையோ வாங்கி அதை எரிச்சிடுறாரு. எல்லாரும் மத்தியில் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அந்த ஸ்கூலில் வச்சு என்ன பண்ணுறாரு, தீப்பெட்டியை வச்சு கொளுத்தி அதை எரிச்சிடுறாரு. இதுலேருந்து அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சீக்கிய மதத்துக்காரன்டா, நான் சீக்கிய மதத்துக்கு நான் வைராக்கியமே வாழ்கிறேன்டா, கிறிஸ்தவங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படிங்கிற ஒரு ஆணவத்தோட எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இந்த ஸ்கூலில் சொல்கிறாரு. எல்லாருக்கும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால அவர் அப்படி ஸ்கூலில் சொல்கிறாரு. ஆனால் அவங்க அப்பா இப்படிப்பட்டவரும் இதை பார்த்துட்டு அவங்க அப்பா
வந்து அவரை கண்டிக்கிறாரு. இங்க பாரு சுந்தர், அப்படி நடந்துக்க கூடாது. அதாவது நம்ம மதத்துக்கு ஒரு கிரந்த் அப்படிங்கிற ஒரு புனித நூல் இருக்கிற மாதிரி கிறிஸ்துவத்துக்கு ஒரு புனித நூல் இருக்கு, அதை நீ இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அட்வைஸ் பண்றாரு. ஆனா நாளோட எப்படியே போயிட்டே இருக்குது. என்ன நடக்கு அப்படின்னா, அதாவது அவருக்குள்ள ஒரு கேள்வி அதுக்கப்புறம் ரொம்ப அதிகமாக எழும்ப ஆரம்பிக்குது. நமக்குள்ள ஏன் சமாதானம் இல்லை? நம்ம வந்து புனித நூல் படிக்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், நமக்குள்ள ஏன் இன்னும் ஒரு சமாதானம் இல்லை? ஒரு உள்ளான மனுஷனுக்குள்ள ஒரு சமாதானம் இல்லைன்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்பிக்கிட்டே போயிட்டே இருக்கு. அந்த கேள்வியும் சைடு பை சைடே இந்த சுந்தருக்கு எழும்பிக்கிட்டே போயிட்டு இருக்கு. இப்படி திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்கு அப்படின்னா, அவர் அதிகமாக நேசிச்ச அவங்க அம்மா அவரை விட்டு போயிடுறாங்க, இறந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா இறந்துட்டாங்க. திடீர்னு ஒன்று அவங்க அம்மா இறந்துட்டாங்க. இவருக்கு ரொம்ப ரொம்ப வெக்ஸ் ஆகிறாரு சுந்தர். அதை பார்த்துட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகிறாரு, ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளாக, கேள்விக்குள்ளாக, ரொம்ப சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுறாரு. அதாவது சுந்தர் எப்படின்னா அவங்க அம்மா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாராம். அதாவது அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ பாடோ ஏதாவது ஒரு சோகமாக இருந்த நேரத்துலலாம் என்ன பண்ணுவார்னா, அவங்க அம்மா கிட்ட போய் கெட்டி பிடிச்சி அழுவாராம். அம்மா இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட ரொம்ப அதிகமாக அன்போடு இருந்திருக்கிறாரு. அப்போ அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா இறந்த உடனே அவர் ரொம்ப ஃபீலிங் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னும் அவருக்கு கேள்வி அதிகமாயிருச்சு. சமாதானம் இல்லாமல் போயிடுச்சு இதயத்துக்குள்ள. உள்ளான மனுஷனுக்குள்ள அவருக்கு சமாதானமே இல்லை. என்னடா இது, இப்படி சமாதானமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, அவர் வீட்டு பக்கத்துல ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு. அந்த ரயில்வே ட்ராக்ல டெய்லி காலையில 5 மணிக்கு, அதிகாலையில் 5 மணிக்கு லூதியானா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிரஸ் வந்து டெய்லி ஷார்ப் டைமுக்கு 5 மணிக்கு கரெக்டாக அந்த அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த ட்ராக்கை வந்து கிராஸ் பண்ணும். உடனே அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னா, சரி நாளைக்கு காலையில் 5 மணிக்குள்ள ஏதாவது ஒரு கடவுள், நான் வேண்ட அந்த கடவுள் வந்து எனக்கு தரிசனமாகணும், எனக்குள்ள இருக்கிற அந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும். அப்படி அவர் பதில் சொல்லலைன்னா நான் கண்டிப்பா சூசைட் பண்ணிக்குவேன், அந்த ட்ரெயின்ல விழுந்து நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. நைட்டு போய் தூங்குறாரு. தூங்கின உடனே காலையில 3 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறாரு. 3 மணிக்கு எந்திரிச்சு நல்லா குளிச்சுட்டு கிரந்த் அப்படிங்கிற அந்த புனித நூலை படிச்சுட்டு ஜெபம் பண்றாரு. அப்படியே ஜெபம் பண்ணிட்டே இருக்க ப்ரேயர் பண்றாரு. அவங்க கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட அப்படியே ப்ரேயர் பண்றாரு. ப்ரேயர் பண்ணிட்டு ஒரு 1/2 மணி நேரம் கழிச்சு கண்ணை திறந்து பார்க்குறாரு. கடவுள் வந்தால் எதுவும் சத்தம் கேட்குமோ, கடவுள் வந்து அந்த பூமியில அது அதிருமா, இல்லை எதுவும் சத்தம் கேட்குமா, ஏதாவது ஒரு வெளிச்சம் மாதிரி ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி அப்படியே இப்படி கண்ணை திறந்து பார்க்குறாரு. வரல. அதுக்கப்புறம் ஒரு 1/2 மணி நேரம் ஆச்சு, 4 மணி ஆச்சு. 4 மணிக்கு அப்படியே பார்க்குறாரு. என்ன எந்த கடவுளும் வர மாட்டாங்க. அட்லீஸ்ட் கிருஷ்ணனாவது அல்லது ஏதாவது புத்த கடவுளாவது, அதாவது கிருஷ்ணனாவது, அதாவது எந்த ஒரு இந்து கடவுளாவது தரிசனமாகுங்க அப்படின்னு சொல்லி உருக்கமாக ஜெபம் பண்ணுறாரு, வேண்டுறாரு. அப்படியே வேண்டிட்டு இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணி வாக்குல, ஒரு 4:30 மணி அப்படிங்கிற அந்த நேரத்தில் திடீர்னு பார்த்தா அவர் ரூம்ல ஒரு வெள்ளை கலர்ல ஒரு உருவம், வெள்ளை கலரில் ஒரு உருவம், வெள்ளை கலரில் ஒரு சூரிய ஒளி போல் அப்படி வந்து நிற்கிது. அதை உடனே கண்ணை திறந்து இப்படி பார்க்குறாரு. என்ன அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு கதவை போய் திறந்து பார்க்குறாரு. வெளியே ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. என்ன வெளியே இருட்டாக இருக்குது, ரூம்குள்ளே வெளிச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அடைச்சிட்டு ரூம்குள்ளே வந்து பார்க்குறாரு. தூரத்தில் வெள்ளை கலரில் ஒரு உருவம். அவர் கண்ணை நல்லா அப்படி சிமிட்டி பார்க்குறாரு. தூரத்தில் ஒரு வெள்ளை கலரில் ஒரு உருவம் தெரியுது. அந்த உருவத்தை பார்த்துட்டு அதிர்ந்து போயிட்டார். அப்படியே ஷாக் ஆகிட்டார். அப்படியே அதிர்ந்து போய் நிற்கிறாரு. அந்த உருவத்திலிருந்து ஒரு ரெண்டு வார்த்தை வந்தது. என்னன்னா, என் மகனே ஏன் என்னை நீ துன்பப்படுத்துகிறாய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்தது. என் மகனே ஏன் என்னை நீ துன்பப்படுத்துகிறாய், நான் உனக்காக தானே மரித்தேன் அப்படிங்கிற இந்த வார்த்தை வருது. இதை கேட்டவுடனே சுந்தருக்கு ஞாபகம் வந்துருச்சு. அவங்க ஸ்கூல்ல கிறிஸ்துவை பத்தி இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துங்கிற ஒரு உனக்காக மரித்திருக்கிறார் அப்படிங்கிறத அந்த போதனை அவருக்கு ஞாபகத்துக்கு வருது. ஞாபகத்துக்கு வந்த உடனே, ஓ இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறாரா என்ன தேடி அப்படின்னு சொல்லி முழங்கால் படிகிறாரு, மண்டிட்டு. அன்னைக்கு இயேசு கிறிஸ்து அப்படியே முகமுகமா பார்த்தது மட்டும் இல்லாம அந்த ஒரு நொடியில அவருக்கு இருந்த அந்த கேள்வி, அந்த மன அழுத்தம், அந்த சமாதானம் இல்லாத பிரச்சனை எல்லாம் அந்த ஒரு நொடியிலேயே மறைஞ்சு போயிருச்சு. அதோடு மட்டும் இல்லாத அவர் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிறாரு, ரொம்ப சந்தோஷத்தினால் நிரம்பிடுறாரு. அப்போ இன்னைக்கு நான் உங்களை பார்த்து நான் ஒன்னே ஒன்று தான் நான் சொல்கிறேன். இந்த சாது சுந்தர் சிங் அப்படிங்கிறவர் அந்த திருப்பு முன் அவர் வாழ்க்கையில் எப்போ நடந்துச்சுன்னா, இயேசு கிறிஸ்துவ முகமுகமாக தரிசித்தார். அதுக்கப்புறம் அவர் ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவர் ஆண்டவருக்காக பட்ட பாடுகளை, உபத்திரவங்களை, அந்த வேதனைலாம் நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நான் புரியும், நான் நம்புகிறேன். அப்போ இன்னைக்கு இதில் நம்ம என்ன கற்றுருக்குறோம் அப்படின்னா, இன்னைக்கு கூட உங்கள் வாழ்க்கையில் கூட இதே மாதிரி ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். எனக்கு ஏன்பா சமாதானம் இல்லை, எனக்கு ஏன்பா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி
உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஒருவேளை நீங்க இந்த உலக மனுஷனுக்காக கூட சாக கூட துணிஞ்சிருக்கலாம். ஏய், அவன் என்னை நேசிக்கல பாரு, அவன் என்னை வெறுத்துட்டான் பாரு அப்படின்னு சொல்லி நீங்க சாக கூட போயிருக்கலாங்க. ஆனா இந்த சாது சுந்தர் எதுக்காக சாக போனார் தெரியுமா? இவரு கடவுளை பார்க்கணும், கடவுள் வரலன்னா நான் செத்து போயிடும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக, வைராக்கியமான நோக்கத்துக்காக தான் சாக போனாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து ஒன்னே ஒன்று நான் சொல்றேன், நீங்க இந்த உலக மனுஷனுக்காக சாக போறீங்க. ஆனா இந்த சாது சுந்தர் அப்படிங்கிற ஒரு மனுஷன் யாருக்காக சாக போனாரு? ஏதாவது ஒரு கடவுளை நான் பார்க்கணும், எந்த கடவுளுமே வரல நான் செத்து போயிடுவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம். இது எந்த வயசுல அப்படின்னு கேட்டீங்கன்னா 15 வயசுல இது நடக்குதுங்க. சின்ன சிறு வயசுல 15 வயசுல அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியா, அவ்வளோ ஆன்மீகத்துல ஒரு வைராக்கியமே வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், உங்களால இன்னைக்கு வாழ முடியும். நீங்களும் வைராக்கியமா வாழ முடியுங்க. இந்த கண்ட மனிதர்களுக்காக, இந்த உலக மனுஷனுக்காக நீங்க சாக போறேன்னு சொல்றீங்களே, ஆனா ஆண்டவர் உங்களுக்காக மரித்து உங்களை உயிரோட உயிர்ப்பிக்கணும்னு நினைக்கிறார் இயேசு கிறிஸ்து. அவரை நீங்க ஏத்துக்கிட்ட மாட்டீங்களா? இன்னைக்கு சாது சுந்தரை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்ட கேள்விதான் இன்னைக்கு உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். ஏன் நீங்க இயேசு கிறிஸ்துவை துன்பப்படுத்துகிறீங்க? அவர் உங்களுக்காக தான் நான் மரிச்சிருக்கிறாரு. அதை என்னைக்காவது நம்ம உணர்ந்திருக்கிறோமா? என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். அன்னைக்கு நான் உங்களை பார்த்து ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இயேசு கிறிஸ்துட்டு நீங்கள் வரும்பொழுது அவர் உங்களை மாற்றுவாருங்க. இந்த சாது சுந்தர் அப்படிங்கிற ஒரு மனுஷன் ஆண்டவரை பற்றி அதிகமாக தெரியாத ஒரு மனுஷன், இந்த பைபிளை கொளுத்தி போட்ட தீ வச்சு கொளுத்தி தூக்கி எறிஞ்சு போட்ட ஒரு மனுஷனை ஆண்டவர் தொட முடியும்னு சொன்னால், அவர் தேடி வந்து தரிசனமாகி முகமுகமாக தரிசனமாகி அவர் இயேசு கிறிஸ்து அந்த சாது சுந்தரை தொட முடியும்னு சொன்னால், இன்னைக்கு உங்களையும் ஆண்டவர் தொடுவார். இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் யாராவனா இருக்கலாம், ஒருவேளை சின்ன பிள்ளையாக கூட இருக்கலாம், சிறுவராக கூட இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களையும் எடுத்து பயன்படுத்துவார். நீங்க எப்போ தெரியுமா? இயேசு கிறிஸ்து கிட்ட நீங்க வரும்பொழுது இதெல்லாம் நடக்குங்க. இந்த உலக மனுஷனுக்காக நீங்க சாக போகாதீங்க. வாழ்ந்தாலும் இயேசுவுக்கே, மரித்தாலும் இயேசுவுக்கே அப்படிங்கிற ஒரு வைராக்கியமா உங்களால வாழ முடியும் நான் நம்புறேன். எப்போ தெரியுமா? இயேசு கிறிஸ்து உங்களை தொடும் பொழுது இது நடக்கும். இந்த சீக்கிய மதத்துல வைராக்கியமா இருந்த ஒரு மனுஷன் அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமா வாழ்றாரு. எந்த வயசுல இருந்துன்னா 15 வயசுல இருந்து இது நடக்குது. இந்த சின்னஞ்சிறு வயசுல இவரை வாழ முடியுதுன்னு சொன்னா, இன்னைக்கு உங்களாலும் ஏன் வாழ முடியாது? இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் நீங்க எவ்வளவோ டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு இந்த உலகம். ஆனா நம்ம எவ்வளவு வளர்ந்தாலும் நம்ம உள்ளான மனுஷனுக்குள்ளாக நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம வளர்றோமா அப்படிங்கிறதாங்க கேள்வி. இன்னைக்கு உங்களை பார்த்து ஒன்று சொல்றேன், இயேசு கிறிஸ்துக்கிட்ட நீங்க வந்தீங்கன்னு சொன்னா உங்களையும் ஆண்டவர் வைராக்கியமாய் வாழ்கின்ற பல ஆத்மாக்களை ரட்சிக்க உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். நீங்க யாராவனா இருக்கலாம், நீங்க எந்த இடத்துலவனா இருக்கலாம், உங்களுக்கும் ஆண்டவர் இன்னைக்கு ஒரு திருப்பு முனையை தருவார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை தேடி வருவார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட நீங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த உலக காரியங்கள் எல்லாம் வெறுத்து இச்சைகள் எல்லாம் தூக்கி எரிஞ்சு விட்டு ஆண்டவர் பாதத்தில் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா, மண்டிட்டீங்கன்னு சொன்னா, முழங்கால் படிட்டீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு உங்களை கொண்டு பல ஆத்மாக்களை அவர் பயன்படுத்த வல்லவரா இருக்கிறார், ரட்சிக்க வல்லவரா இருக்கிறார். நான் நம்புறேன் நீங்க இயேசு கிறிஸ்துவிட்ட இன்னைக்கு வருவீங்கன்னு சொல்லி. நிச்சயமா இந்த சாது சுந்தர் சிங் பட்ட பாடுகளை நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போறோம். அது வரைக்கும் இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு சொன்னா இதை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம தை கிரேஸ் அஃபிஷியல் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. Let's see on the next episode. Until, take care of your health. God be with you and stay safe.